என் கையில நான் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இது வந்து ஒரு ஆயுர்வேத சிறப்பு. அதாவது வந்து கோல்டுக்கும், இருமலுக்கும் வந்து யூஸ் பண்றது. இது ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்கள் வரைக்கும். முக்கியமா வந்து குழந்தைங்க. ஸோ குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கோல்டு வந்துச்சுன்னா சரியாகவே ஆகாது. கோல்டோ, இருமலோ வந்து பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். நைட்லாம் இருமி இருமி வந்து பார்த்தீங்கன்னா, தொண்டையே புண்ணாயிடும். நம்ம என்னதான் இங்கிலீஷ் மருந்து நம்ம மெடிக்கல்ல வாங்கி குடுத்தானோ, இல்ல ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு வந்தாலுமே பாருங்க, அது சரியாகவே ஆகாது. என்ன குடுத்தாலும் அது இருமல் இருமிட்டே தான் இருப்பாங்க. பட் இந்த சிறப்பு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது ஒரு தடவ குடுத்து பாருங்க. இது வந்து ஆயுர்வேதிக் தான். சைட் எஃபெக்ட்டே கிடையாது. எல்லா நாட்டு மருந்து கடையிலயும் கிடைக்கும். சரிங்களா? இது வந்து நீங்க கொஞ்சம் கொஞ்சமா தான் இது வந்து ரிஃப்ளெக்ஷன் கிடைக்கும். ஆனா இது என்னன்னா, பெர்மனன்ட்டா திரும்பவும் அந்த கோல்டு வராத அளவுக்கு வந்து இது வந்து தடுத்து குடுக்கும். இது ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு 3 வேள குடுக்கலாம். எப்பலாம் கோல்டு இருக்கோ, இல்ல கோல்டு ஸ்டார்ட் ஆகுற மாரி இருந்துச்சுன்னா, 3 வேள ஒரு 2, 2 மூடி நீங்க குடுக்கலாம். இது சைட் எஃபெக்ட்டே கிடையாது. முழுக்க முழுக்க இந்த அடுல்சான்னு சொல்லக்கூடிய அந்த இலையிலிருந்து தான் தயாரிக்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப என் பாப்பாவுக்கு நான் இதான் யூஸ் பண்ணிட்டுருக்கேன். ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த கோல்டு இதனால ரொம்ப அவதிப்படுறவங்க நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். இத நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க.